விவோ Y12 டிஸ்பிளே கனெக்டர் வந்து டேமேஜ் ஆகிட்டு டிஸ்பிளே கனெக்டர் சுத்தமாக போயிடுச்சு. ஸோ இப்போ ஓல்டு ஸ்டெப்பில் இருந்து எடுத்து எப்படி டிஸ்பிளே கனெக்டரை ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த மொபைல் எப்படின்னா மொபைல் ஆன் ஆகும் பட் டிஸ்பிளே வராது, இதான் ப்ராப்ளமாக இருந்துச்சு. சரியா? ஸோ இதுக்கு நம்ம ப்ளோவரை யூஸ் பண்ணாமல் சோல்டரிங் ஐயன் தான் யூஸ் பண்ண போகிறோம். ப்ளோவரை யூஸ் பண்ணியாச்சுன்னா இந்த பிளாஸ்டிக் வந்து டக்குன்னு மெல்ட் ஆகிரும் கனெக்டரு. ஸோ கனெக்டரை சேஃபாக ரிமூவ் பண்ணி சேஃபாக இருக்கணும்னா சோல்டரிங் ஐயன் தான் பெஸ்ட்டு வே. எனக்கு பெஸ்ட்டு வே இருக்குது, உங்களுக்கு எப்படின்னு சொல்லி தெரில. ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள், நீட்டாக இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நீட்டாக வேலை முடியும். ஒரு ஸ்க்ரீனில் ரொம்ப நேரம் இது இருக்கும், ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறதுன்னா டேமேஜ் ஆகிடும். ஸோ கொஞ்சம் கவனமாகவே பண்ணுங்கள். பிகினர்ஸ் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் பண்ணும்போது நிறைய தடங்கல்கள் வர தான் செய்யும். பண்ண நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ செக் பண்ணிக்கோங்க. முடிச்சுட்டு எதாவது ஷார்ட் எதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நமக்கு ஷார்ட் எதுவுமே இல்லை, செக் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணனா ஓகே, ஸ்க்ரீன் வந்துடுச்சு விவோ. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.